कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो ओम विष्णुपादाय कृष्णप्रष्टाय भूतले श्रीमदे भक्तिवेदांत स्वामी निधि नामिने। नमस्ते सारस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पार्श्वशास्त्र देशधारिणे पंचतत्वं मगं कृष्णं भक्तरूपं स्वरूपगं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तस्वदिगं। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण माता जी, हरे कृष्ण प्रभु जी। हरे कृष्ण प्रभु। विजयलक्ष्मी माता जी। हरे कृष्ण प्रभु जी, हरे कृष्ण माता जी। हरे कृष्ण माता जी, हरे कृष्णा। हरे कृष्ण प्रभु। प्रभु जी ஒரு 2 நிமிஷம் ஹரே கிருஷ்ணா மந்திரம் சொல்லிட்டுங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா சொல்லிட்டுங்க, நான் வர வரைக்கும். பிரபு இதை ஃபோக்கஸ் பண்ணுங்க பிரபு, ஷேர் பண்ணிக்கலாம். பிரபு ஆல்ரெடி பண்ணிருக்கேனே பிரபு. பிரபு அது மொபைல்ல பிரபு, இது லேப்டாப் இதுல பண்ணுங்க பிரபு. ஹீரோ எஸ்ஜேபி ஹீரோன்னு இருக்கு பாருங்க. அது பண்ணிருக்கேன் பிரபு. இல்லைங்க பிரபு, வரல பழசு நீங்க வந்து மொபைல்ல சொல்றீங்க, ஜெயபார் சொல்றீங்க சரி பிரபு. சரி, ஓகே ரைட், ஓகே ஓகே. பண்ணிட்டேன் பிரபு, பண்ணிட்டேன். அப்பதான் ஓகே பிரபு, தேங்க்யூ. ஸ்டார்ட் பண்ணிருக்கேன் பிரபு. அருண் பிரபு அது வரைக்கும் ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்லுங்க பிரபு, 2 மினிட்ஸ். சரி பிரபு, சரி பிரபு, கண்டிப்பா. ஹரே கிருஷ்ணா. சரிதான் பிரபு. ஹரே கிருஷ்ண பிரபு.
ஹரே கிருஷ்ணா முருகேசன் பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா முத்துமணி பிரபு, ஹரே கிருஷ்ணா நித்யஸ்ரீ மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. உங்களை எல்லாரும் மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்ம ஹரே இப்போ கிருஷ்ணா பிரபு. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. வெல்கம் பிரபு, ஹரே வெல்கம் கிருஷ்ணா பிரபு. பிரபுஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. கன்சிஸ்டன்சியா நீங்க அட்டன் பண்ணிட்டு வர்றது உண்மையிலே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, மிக்க மகிழ்ச்சி. உங்களுக்கு எங்க மனமார்ந்த நன்றிகள். நம்ம இப்போ வந்து அனைவரையும் ரெண்டாவது லெவல்ல நம்ம இப்போ வந்து சாப்டர் 8 பார்க்க போறோம் இன்னைக்கு. சாப்டர் 8 வந்து பரத்தை அடைதல், அக்ஷர பிரம்ம யோகம், அதை பத்தி பார்க்க போறோம். முதற்க உங்களை அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்து இஸ்கான் டெம்பிள் மேங்களூர் குழாய் சார்பாக உங்கள் அனைவரையும் வருக என்று வரவேற்கிறோம். இந்த ஸ்தாபக ஆச்சாரியார் வந்து ஸ்ரீல பிரபுபாத கிருஷ்ண பக்தி இயக்கத்தை நமக்கு அமைச்சு கொடுத்திருக்க ஸ்ரீல பிரபுபாதர் அவர்களுக்கும், இது டிவைன் கிரேஸ் ஏசி பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதர் அவருக்கும், டிவைன் கிரேஸ் லைக் மகாராஜ் அவர்களுக்கும், நாமனிஷ்டா பிரபு, ஹரே கிருஷ்ணா பிரபு. சாரி சார், ஸ்ரீல பிரபுபாதர் அவர்களுக்கும், நம்ம ஜெயபதக சுவாமி மகராஜ் அவர்களுக்கும், இந்த டெம்பிள் இஸ்கான் டெம்பிள் பிரசிடென்ட், மேங்களூர் இஸ்கான் டெம்பிள் பிரசிடென்ட் நாமனிஷ்டா தாஸ் பிரபு அவர்களுக்கும் நம்மளுடைய மனமார்ந்த நன்றி வணக்கங்களையும் சமர்ப்பித்துக் கொண்டு நம்ம இப்போ வந்து கிளாஸ்க்குள்ள போகலாம். ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம ப்ரீவியஸ் சாப்டர்ல வந்து 8th சாப்டர், அதாவது பரத்தை அடைதல் பார்த்துட்டு இருக்கோம். பரத்தை அடைதல் எப்படின்னு சொல்லிட்டு, அதாவது இருக்கும் நேரத்துல அந்த ஆன்மீக உணர்வோட நம்ம இந்த உலகை விட்டு சென்றது. அதாவது நம்ம உயிர் பிரியும் போது இதுல இருக்கிற பற்றுக்கள் அதையெல்லாம் நம்ம விடும்போது நம்ம திரும்ப வந்து மீண்டும் பிறக்காத அந்த ஆன்மீக லோகத்துக்கு போகணும் அப்படிங்கிற நம்மளுடைய நோக்கம், வாழ்வின் உன்னத நோக்கமான அந்த பரத்தை போய் அடையிறதுக்கு நம்மளுடைய ஹரே கிருஷ்ணா படத்தை போய் அடையிறதுக்கான நம்ம என்ன வழிகாட்டியிருக்காங்க அப்படிங்கிறத இதுல பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் சாப்டர்ல குருசேத்திர போர்க்களத்துல படைகளை கவனிக்கிறாரு. நம்ம அர்ஜுனன் வந்து 2 படைகளுக்கு நடுவுல தன்னோட ரதத்தை கொண்டு போய் நிறுத்துவர மாதிரி பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு வந்து டைரக்ட் பண்றாரு. அந்த இடத்துல வந்து பகவான் வந்து தேரை கொண்டு போய் நிறுத்துறாங்க. அப்போ வந்து மனம் கலக்கப்படுது. ஏன்னா வந்து அங்க உறவினர்கள், நண்பர்கள் எல்லாரும் இருக்காங்க. ஒரு மாதிரி மயக்கம் ஆயிடுறது அவருக்கு. தன்னுடைய உறுதி, போர் புரியுங்கிற அந்த உறுதியான நோக்கத்திலிருந்து அவரு நிலை தடுமாறுறாரு. ஸோ அங்கதான் வந்து பகவத்கீதை ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அவருக்கு ஆத்ம ஞானத்தை கொடுக்குறாரு. இவங்களெல்லாம் கொண்டுட்டு நான் எப்படி நிம்மதியா இருக்கிறேன்னு அர்ஜுனன் கேட்ட கேள்விக்கு ஆத்ம ஞானத்தை கொடுக்கறதுக்காக கீதையின் உட்பொருள் சுருக்கம்ங்கிற 2வது சாப்டர்ல பகவான் வந்து இந்த உடல் வேறு ஆத்மா வேறு அப்படிங்கிறது, உடல் மாற்றம் பெறக்கூடியது, நம்ம வந்து ஆத்மா வந்து தன்னை உணரணும். அப்ப வந்து நமக்கு வந்து நிறைய புரிதல் கிடைக்கும். நம்ம யாருங்கிற தளம் புரியாம நம்ம தடுமாறிட்டு இருக்கோம். இந்த உடல் தான் நாமங்கிற நினைக்கிறதுனால வரக்கூடிய சிக்கல்களை பற்றி எல்லாம் விளக்கி நமக்கு ஆத்ம ஞானத்தை கொடுக்கிறார் பகவான். 3வது சாப்டர்ல கர்ம யோகம், செயல்கள் வந்து நம்மளை பந்தப்படுத்துறதுனால நம்ம எப்படி செயல்கள் செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அடுத்தது 4வது சாப்டர்ல பகவானுடைய உறவு வைக்கிறது, ஆன்மீக குருவை ஏற்றுக்கிட்டு நம்ம சரணடைந்து நம்ம சேவைகள் புரிவது, அதை பத்தி எல்லாம் ஆன்மீக குருவோட ஆன்மீக குருவை அணுகி நம்ம இந்த உன்னத அறிவை பெறணுங்கிறது தான் 4வது சாப்டர். 5வது சாப்டர்ல வந்து கர்ம யோகம், கிருஷ்ண உணர்வுல செயல்கள் செய்யறது. கிருஷ்ண உணர்வுல செயல்கள் செய்யும் போது நமக்கு பற்றுக்களை நம்ம துறக்க முடியுது. பௌதீக பற்றுக்கள் நமக்கு பலனற்றது. அந்த பௌதீக பற்றுக்களை வைக்கிறதுனால நமக்கு வரக்கூடிய சிக்கல். அதனால நம்ம என்ன பண்றோம், புலனின்ப ஆசைகளை துறந்து பற்றின்மையை வளர்த்தி கிருஷ்ண உணர்வுல செயல்கள் செய்யறது. கிருஷ்ண உணர்வுல செயல் செய்யும் போதே இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா இந்த ப்ராசஸ் நடக்குங்கிறத 5வது சாப்டர்ல நம்ம பார்த்தோம். 6வது சாப்டர்ல தியான யோகம், அஷ்டாங்க யோகத்தை பத்தி நமக்கு விளக்கம் கொடுத்திருக்காங்க. அஷ்டாங்க யோகத்துல மனதை, புலன்களை எல்லாம் நம்ம கட்டுப்படுத்தி பரமாத்மாவோட நம்ம பகவானை உணர்ந்து தியானம் பண்றது.
இந்த நிலையில வந்து நம்ம அஷ்டாங்க யோகம் பயிற்சியில நம்ம எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத இங்க கொடுத்துருக்காங்க. பூரண தியான யோகத்துல 7வது சாப்டர் வந்து பூரணத்தின் ஞானம், சரணாகதி ஆகிறவங்க எப்படி வந்து பயிற்சி பண்றாங்க, சரணாகதி ஆனவங்களை பத்தியும் அந்த ஆத்மாக்கள்லாம் எப்படி பக்தியோட பகவான் கிட்ட சரணடைஞ்சாங்க அப்படிங்கிற எந்தெந்த வழிபாட்டு முறைகள் இருக்குங்கிறதெல்லாம் வந்து பூரணத்தின் ஞானத்துல நம்ம பார்க்கிறோம். 8வது அத்தியாயம் வந்து பரத்தை அடைதல், அதாவது ஆன்மீக உணர்வு ஞானத்தை பெறுதல் இறக்கும் போது. அதாவது நம்ம இறக்கும் போது, இந்த உடலை விடும் போது நம்ம இந்த ஆன்மீக ஞானத்தை ஆன்மீக ஆன்மீக உணர்வை அடைந்து இந்த ஞானத்தை வளர்த்தணும் அப்படிங்கிறது தான் இந்த 8வது சாப்டர்ல. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து அர்ஜுனன் கேள்விகளை முன்வைக்கிறாரு. டோட்டலா அர்ஜுனன் வந்து 8 கேள்விகளை முன்வைக்கிறாரு. அர்ஜுனன் என்னென்ன கேள்விகள் கேட்கிறாரு? அதாவது பகவான் உத்தம புருஷரே, பிரம்மம்னா என்ன, அத்தியாத்மம்னா என்ன, பலநோக்கு செயல்கள்னா என்ன, ஜட தோற்றம்னா என்ன, தேவர்கள்னா யாரு, இதையெல்லாம் எனக்கு கொஞ்சம் விளக்கி சொல்லுங்க. அர்ஜுனன் வந்து நமக்காக இந்த கேள்விகளை கேட்கிறாரு. ஃபர்ஸ்ட் 5 கொஸ்டின் வந்து ஸ்லோகம் 1ல பார்த்தோம். அடுத்தது 3 கொஸ்டின்ஸ் 2வது ஸ்லோகத்துல வந்து யாகங்களின் இறைவர் யாரு, உடலில் அவர் எப்படி வசிக்கிறார். யாகங்களின் இறைவன் விஷ்ணுன்னு பார்த்தோம் இல்லையா? எல்லா யாகங்களுக்கும் பகவான் அவரே அனுபவிப்பாளர். அவருக்கு சமர்ப்பணம் பண்ணும் போது எல்லா தேவதேவர்களையும் நம்ம திருப்திப்படுத்துறதுக்கு சமம்ங்கிறத புரிஞ்சுக்கிறோம். சோ அவர் எப்படி வசிக்கிறாரு? அந்த பகவான் வந்து நம்ம உடல்ல வசிக்கிறாரு இல்லையா? பரமாத்மாவா நம்ம புரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் பரமாத்மா நான் யாருன்னு புரிஞ்சிருச்சுனாலே இந்த பரமாத்மா அடுத்த ஸ்டேஜில் ஆட்டோமேட்டிக்கா நமக்குள்ள வந்துடும். சோ நான் யாருன்னு தெரியாதனாலதான் நமக்குள்ள நிறைய பிரச்சனைகள் இருக்கும். இந்த உடலையே தன்னைன்னு அடையாளம் பண்ணிக்கிட்டு நம்ம தவறான பாதையில போயிட்டு இருக்கோம். உடலுக்கு தேவையான சேவைகளை செஞ்சுட்டு இருக்கோம். அதை மாத்தி செய்யணும். ஆத்மாவை திருப்திப்படுத்தணும். பகவானுடைய அதை கொண்டு போய் கனெக்ஷன்ல கொடுக்கணும். அதுதான் நம்ம வந்து தாய் வீடு, அந்த வீட்டுக்கு நம்ம போய் சேரணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறது தான் அந்த ஆத்ம ஞானம். சோ இதுல வந்து பகவான் எப்படி வசிக்கிறாரு, பக்தி தொண்டில் ஈடுபடுறவங்க வந்து மரண காலத்துல எப்படி அவங்க உங்களை ஞாபகம் வச்சுக்கிறாங்க, அந்த ஞாபக சக்தி எப்படி வருது, அந்த இறக்கும் நேரத்துல பகவான் எதை நினைக்கிறோமோ அதுவா நம்ம வந்து பிறவி எடுக்கிறோங்கிறத பார்த்தோம். மரண காலத்தில் அந்த காலேஜ மாமியவன் சொல்லிட்டு அடுத்த ஸ்லோகத்துல சொல்லியிருக்காங்க. சோ அதுல வந்து இறக்கும் நேரத்துல யாரு என்ன வந்து இறக்கும் நேரத்துல என்னை மட்டும் எண்ணிக்கிட்டு உடலை விடுறவங்க என்னுடைய இயற்கை அடையிறாங்க அப்படிங்கறத 5வது ஸ்லோகத்துல பாக்குறோம். பகவான் இந்த கொஸ்டினுக்கு எல்லாம் வந்து ஆன்சர் பண்ணிட்டு இருக்காரு. அதாவது இந்த அழிவற்ற உயிர்வாளி இருக்காங்க இல்லையா, நம்மளாம் ஜீவாத்மாக்கள் வந்து அந்த உயிர்வாளிகள் வந்து நித்தியமானவங்க, பகவானுடைய அம்சங்கள். நம்ம பகவானுடைய அம்சங்கள் அதை வந்து பிரம்மம்னு சொல்றோம். சோ அழிவற்ற உயிர்வாளி வந்து பிரம்மன்னும் அதனோட நித்திய இயற்கை, அதாவது நித்தியமா எப்பவுமே இருக்கு, அது எந்த காலத்திலையும் அழியறதே கிடையாது. நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் நம்ம இறந்துட்டோம். நம்மங்கிறது இந்த உடல் தானே தவிர நம்ம இந்த உடலை விட்டு நம்ம ஆத்ம தளத்துல போகும்போது இந்த ஞானம் புரிஞ்சிடுது. சோ அந்த ஆத்மாவுடைய நித்திய தன்மை புரிஞ்சுக்கிறது, ஆத்மாவை பற்றிய ஞானத்தை புரிஞ்சுக்கிறது அத்தியாத்மம் அப்படிங்கிறத பார்க்கணும். அடுத்தது கர்மம். இந்த ஜீவாத்மாவை வந்து வளர்க்கிற செயல்கள் வந்து கர்மம். நம்ம செய்யற செயல்கள் எல்லாம் வந்து கர்மம்னு வருது. அதாவது நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா, இப்ப ஒரு செயல்களை செய்து ஃபியூச்சருக்கு தேவையான அந்த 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 வாழ்க்கையை நம்ம தான் நிர்ணயம் பண்றோம். ஸோ நம்ம என்ன பண்றோமோ அதனோட செயல்களின் விளைவுகள் தான் நம்ம அனுபவிக்கிறோம். ஸோ அதுதான் வந்து கர்மம். அந்த கர்மத்தை வந்து எப்படி பண்ணணும், பற்றற்று எப்படி பண்ணணும், கர்மாவை எப்படி அகர்மால பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். சாஸ்திரப்படி செய்யணும் அந்த செயல்களை. அதுல வந்து பற்றின்றி பண்ணணும். அப்படி பண்ணும்போது அந்த செயல்கள் வந்து பந்தப்படுத்தாது. அந்த மாதிரி செயல்களை செய்யணும். சோ ஜீவாத்மாவை வளர்க்கக்கூடிய செயல்கள்னு பார்க்கலாம். ஜீவாத்மாவை வளர்க்கக்கூடிய செயல்கள் அதிபூதம். அடுத்தது வந்து அதிபூதம். அதிபூதம் அப்படின்னா இந்த பௌதிக இயற்கையை பத்தி தெரிஞ்சுக்கிறது. பகவானுடைய அம்சம் இல்லையா, இந்த பௌதிக இயற்கை பகவானால் படைக்கப்பட்டது. அந்த இயற்கை பத்தி தெரிஞ்சுக்கிறது. அதிதெய்வம்னா இந்த தேவதைகள் எல்லாரையும் பத்தி நம்ம பார்க்கறது.
அதியஞம், யாகங்களின் அதிபதி யாரு அப்படிங்கிறது அடுத்த கேள்வி. மரண காலத்துல எப்படி நினைக்கிறது, அந்த சிந்தனையை நம்ம எப்படி கொண்டு வர்றது அப்படிங்கிறத பார்த்ததுதான் இந்த 8 கொஸ்டின். அதுக்கான பதில்களை தான் பகவான் இங்க சொல்லிட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ தன்னை இருக்கும் காலத்தில் பகவானை நினைத்து கொண்டே உயிரை விடும் போது நம்ம அந்த லோகத்துக்கு போய் சேரும். அந்த காலேஜ மாமேவ ஸ்வரணன் முக்வா கலேவரம் ஏ பிரயாதி யாதி நாஸ்தியத்ர சம்சய. அதாவது இருக்கும் நேரத்துல நம்ம வந்து பகவானை நினைத்து பகவானுடைய இயற்கையை அடைய முடியும். எங்க போனா திரும்பி வர மாட்டோமோ அந்த லோகத்துக்கு போய் சேரலாம். பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து விடுபட்டு நம்ம நித்தியமான பகவானின் சேவையில பகவானுடைய ராஜ்யத்துல நம்ம நித்தியமா இருக்க முடியும் அப்படிங்கறத அந்த ஸ்லோகத்தில் சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி அது ஷேர் ஆகலி பிரபு, நான் ப்ராப்ளம் ஆச்சு. ஹரே கிருஷ்ணா பிரபு, எதுவுமே ஹரே கேட்கலைங்க. கிருஷ்ணா. ஓ சாரி, ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம வந்து பகவானை நினைத்து கொண்டே நம்ம உயிரை விடும்போது நம்ம பகவானின் இருப்பிடத்துக்கு போய் சேர்றோங்கிறத பார்த்தோம். அடுத்த ஸ்லோகம் வந்து 8.6. அதாவது ஒருவன் தனது உடலை விடும்போது எந்த நிலையை எண்ணுகின்றானோ ஐயமின்றி அந்நிலையை அடைகின்றான் அப்படிங்கிறத பார்த்தோம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண பிரபு, நீங்க இங்கிருந்து சேஞ்ச் பண்ணிட்டு வாங்க. எஸ் மேம். உடலை விடும்போது ஒருவன் எந்த நிலையை எண்ணுகின்றானோ ஐயமின்றி அந்நிலையை அவன் அடைகின்றான். ஸோ நம்ம யார் மேல பற்று வச்சிருக்கோமோ அந்த எண்ணம் தான் நமக்கு இறுதி காலத்துல வரும். ஏன்னா 1000 தேள்கள் கொற்ற வழி இருக்கும் நமக்கு. இந்த உடம்பு கோஆபரேட் பண்ணாது. மனம் சிந்தனை எல்லாமே வந்து நம்ம எதுல பயிற்சி பண்ணியிருப்போமோ அதுலதான் மனசு லைக்க செய்யும். அப்படி இருக்கும்போது நம்ம இந்த மகாமந்திரம் கலியுகத்துல கொடுக்கப்பட்ட இந்த மகாமந்திரத்தை சொல்லும் போது நம்மளுடைய எண்ணங்கள் பகவான் கிட்ட திசை திருப்பப்படும். அப்போ வந்து நம்ம வந்து பகவானை நினைப்பதற்கு ஒரு வாய்ப்பு. அப்படி நம்ம மறந்தா கூட அந்த நேரத்துல பகவான் நமக்கு வந்து ஞாபகப்படுத்துறாரு அப்படிங்கிறத ஒரு சில கதைகள்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா, அது மாதிரி தெரிஞ்சுக்கலாம். லாஸ்ட் மொமெண்ட்ல பகவானே வந்து நமக்கு ஞாபகப்படுத்துறாரு அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஏன்னா பகவான் அந்த நேரத்துல நினைக்கிறாரு. நம்மளுடைய பக்தி உயரும் போது நம்மளுடைய செயல்களை எல்லாம் வந்து பரமாத்மாவா இருந்து நம்மளை அப்சர்வ் பண்ணிட்டு இருக்காரு இல்லையா, அதனால நம்ம கூடயே டிராவல் பண்ற பகவான் வந்து நமக்கு நினைவை கொடுக்கிறாரு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எஸ் மேம். ஸோ நம்ம எப்போ மரணம் அடைவான்ங்கிறது நிச்சயமே இல்லை. அதனால வந்து நம்ம என்ன பண்ணோம், எந்த வினாடியிலையும் நமக்கு மரணம் சம்பவிக்கலாங்கிறது தெரிஞ்சு நம்ம தயாரா இருக்கணும். தயாரா இருக்கிறதுனா என்ன, மெயினா நம்ம தயாரா இருக்கிறதுனா இருக்கிற செட்டில்மெண்ட் எல்லாம் பண்றது இல்லை. அது வந்து பௌதிக செட்டில்மெண்ட்ஸ். ஸோ நம்ம வந்து மனதை லைக்க செய்யணும். பகவானிடம் நம்ம நினைவுகளை திசை திருப்பணும். பற்றுக்களை விடணும். பந்தங்கள்ல இருந்து வெளிவரணும். இந்த பந்தங்கள் நம்மளை சிக்கலை உண்டாக்கும். ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம எந்த நொடியில உயிர் விட்டாலும் நம்ம கடமை வந்து கிருஷ்ணரை நினைச்சிட்டே இருக்கிறது தான். அதன் மூலமா நம்ம வெற்றி அடையலாம். இது ஒண்ணுதான் நம்மளோட நோக்கம். நம்ம மனித வாழ்வின் நோக்கமே வந்து நம்ம இந்த உடலை
எடுத்த காரணம், அதாவது அரிதறிது மானிடராக பிறப்பதறிவு, அதிலும் கூன்குறடியின்றி நம்ம இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை கிடைச்சது வந்து நம்ம புலன்களை பகவானின் சேவையில ஈடுபடுத்தி அந்த ஆத்ம ஞானத்தை புரிந்து பகவானுடைய சேவகனாக மாறி நம்ம பகவானுடைய ராஜ்யத்துக்கே போய் சேரணும். நம்ம ராஜ்யத்துக்கு போய் சேரணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா அந்த அந்த நோக்கம் நம்ம வைக்கும் போது பௌதீகத்துல நமக்கு எவ்வளவு பெனிஃபிட் வருது பாருங்க. அதாவது இந்த பந்தத்துல இருந்து நம்ம சிக்காம தப்பிக்கிறோம். இல்லைன்னா இந்த பந்தங்கள் எல்லாம் நம்மளை சிக்கலை கொண்டு போய் விடுறது. நம்ம எதெல்லாம் வந்து ஆசைன்னு நினைச்சு, பற்று நினைச்சு, நம்பிக்கை வச்சு நம்ம செஞ்சுட்டு இருக்கோமோ அதெல்லாம் நம்மளை சிக்கலை கொடுத்துட்டு இருக்கிறத நம்ம இந்த பௌதிக உலகத்துல பாக்குறோம். எப்பேற்பட்ட வசதியா இருக்கிறவங்களுக்கு கூட இந்த பிரச்சனைகள் எல்லாமே காமனா இருக்கு. சோ இங்க வர்றவங்க எல்லாருமே துக்காலயம் அசாஸ்வதம், இது எல்லாத்தையும் அனுபவிக்கிறோம். சோ இதுல இருந்து வெளியில வரணும். நம்ம தவறான சிந்தனையில இருக்கோம். உள்ளுக்குள்ள இருக்கிற பரமாத்மாவை திரும்பி பார்த்துட்டா நமக்கு இந்த பந்தங்கள், இந்த பற்றெல்லாம் விடுபட ஆரம்பிச்சிடும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. எஸ் பிரபு. சரியா கேட்கலையா பிரபு? கேக்குதா பிரபு? அந்த இது சொன்னீங்க இல்லையா, அந்த பிறத்தல் மாநில பிறத்தல் அது இதுன்னு சொன்னீங்க இல்லையா? எஸ் பிரபு. ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க பிரபு. அதையும் தாண்டி இப்போ சமீபத்துல வடிவேல் பாடியிருப்பாரு, அதெல்லாம் அந்த உடம்புல இருக்கிற ஊனெல்லாம் மனசுதான் ஊனம் அப்படின்னு சொல்லியிருப்பாருங்க. ஓகே பேசலாம் பிரபு. நோட் பண்ணி வச்சுக்கோங்க பிரபு. ரெக்வஸ்ட். தேங்க்யூ பிரபு. நோட் பண்ணி வைங்க. இதை பத்தி பேசலாம் பிரபு. ஹரே கிருஷ்ணா. எஸ். ஸோ நம்ம வந்து மனதை எப்படி திசை திருப்புறோம், பகவானிடம் நம்ம மனதை திசை திருப்பி நம்ம எப்படி பயிற்சி பண்றது அப்படின்னு சொல்லி கொடுக்கறது தான் இந்த கிருஷ்ண உணர்வு. கிருஷ்ண உணர்வுல இருக்கும்போது நம்ம மற்ற செயல்கள் எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா கட் ஆயிடுது. கிருஷ்ண உணர்வு ஜஸ்ட் பேசிக் என்ட்ரி கொடுத்துட்டா போதும். மற்ற எல்லாமே தெரியாது. பற்றுக்கள் விடுபடுது, பௌதிக பந்தங்கள் சிக்கல்ல இருந்து வெளியில வரோம், நம்ம மனசை திடமா வச்சுக்க முடியுது. சோ மரண நேரத்துல நம்ம நினைப்போங்கிறதுக்கு என்ன உறுதி? சோ வாழும் போதே கிருஷ்ணரை நினைக்க பயிற்சி பண்ணணும். இது பயிற்சினால மட்டும்தான் முடியும். சோ நம்ம கிருஷ்ணரை நினைக்கிறதுனால அட்வான்டேஜ் என்ன? பௌதிக பற்றுல இருந்து வெளியில வரோம். அதைத்தான் வந்து கிருஷ்ண உணர்வு நமக்கு சொல்லி தராங்க. பௌதிக பற்று, சிக்கல், அளவுக்கு அதிகமா பற்று வைக்கிறது, எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம் பார்த்தோம்னா நம்மளே தான் காரணமா இருக்கும். நம்ம காரணக்கர்த்தா நாமே தான் இருக்கும் எல்லா பிரச்சனைகளுக்கும். சோ என்ன பண்ணிருக்கோம்? நம்ம ஒருத்தர் மேல அதிகமா நம்பிக்கை வைக்கிறோம், ஒரு பற்றை வைக்கிறோம். அந்த பற்று நடக்காத போது நமக்கு துன்பம் நேருது. அந்த மனசு அதை தாங்கிக்கக்கூடிய பக்குவத்துக்கு இல்லாம போகுது. நம்ம கடமையைத்தான் செய்யணும், பலனை எதிர்பார்க்க கூடாதுன்னு பகவானே சொல்லிட்டாரு. நமக்கு நல்ல வழிதான் காட்டுறாங்க. நமக்கு இதுல இருந்து அவங்க சொல்ல வர்றது விஷயம் என்ன? நம்ம கரெக்ட் பண்ணிட்டோம்னா நம்ம இந்த துன்பங்கள்ல இருந்து வெளியில வரலாம். இல்லைன்னா அந்த துன்ப கடல்ல போய் சிக்கிக்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கணும். ஹரே கிருஷ்ணா. இந்த ஜடபரதர் வாழ்க்கையை நம்ம பார்த்தோம். அதுல வந்து பரத மகாராஜர் வந்து துறவரம் மேற்கொண்டிருந்தாரு. ப்ரீவியஸ் லைஃப் சாரி. துறவரம் மேற்கொண்டு கானகம் போறாரு இல்லையா? காட்டுல போய் தவம் பண்றாரு. தவ வாழ்வுல ஈடுபட்டு என்ன பண்றாரு அவரு? முக்தி அடைவதற்காக தவ வாழ்வுல அந்த காலத்துல எல்லாம் நம்ம கடைசி போர்ஷன் வந்து, அதாவது வானப்பிரஸ்த நிலைக்கு தான் போவாங்க. நம்ம வந்து பிரம்மச்சாரி அந்த அந்த நிலையெல்லாம் தாண்டி அதுக்கப்புறம் வந்து கிரகஸ்தரா குடும்ப வாழ்க்கையெல்லாம் அனுபவிச்சு அதுக்கப்புறம் வானப்பிரஸ்தம் சன்னியாசம் முடிஞ்சு வானப்பிரஸ்தம் வராங்க. அதாவது சன்னியாச நிலைக்கு அவங்க போறாங்க. அந்த சன்னியாசி வாழ்க்கையில தவம் எல்லாம் வழிபடுறதுக்காக எந்த பற்று தொந்தரவு இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக காட்டுல போய் தவம் பண்ணுவாங்க, அந்த உயர்ந்த நிலையை அடையணுங்கிறதுக்காக. அப்படி பண்ணும்போது அவங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் வரக்கூடாதுங்கிறதுக்காக அவங்க அப்படி போறாங்க. அப்படி இருக்கும்போது லாஸ்ட் மொமெண்ட்ல அவர் கடைசியா ஒரு மான் மேல வச்சு பற்று காரணமாக அவருடைய தவ வாழ்வு, அதாவது தவ வாழ்வுல இருந்து வீழ்ச்சி பெற்றிருந்தாரு. வீழ்ச்சி அடைஞ்சதுனால அவர் மறுபடியும் மானா பிறக்க வேண்டியதாயிடுச்சு. ஏன்னா பக்தியில போக்கஸ்ல இருந்தவர் சென்ட்ரல்ல வந்த ஒரு சின்ன பற்று தான் ஒரு மான் மேல கருணையை வச்சாரு. பக்தர்கள் எப்பவுமே கருணை வைப்பாங்க, டிஃபால்ட்டா அவங்களோட குணம். இதுல அவரோட தப்பு எதுவும் இல்லை. ஆனா திசை எங்க திருப்பணும்? நம்ம நோக்கம் என்ன? நம்ம நோக்கம் வந்து பகவான்கிட்ட போறது. அது மெயின் பர்பஸ மறந்துட்டு மான் கிட்ட பற்று வச்சதுனால ஜடபரதர் அந்த மாதிரி வீழ்ச்சி அடைந்தாலும் பார்ப்போம். ஆனா வீழ்ச்சி அடைந்தாலும் அவருக்கு அந்த நினைவை பகவான் கொடுக்கிறாரு.
நினைவை கொடுத்து அடுத்த பிறவியில அவர் வந்து மனித உடல் மீண்டும் கிடைக்குது. ஸோ ஜென்ரலா வீழ்ச்சி அடைஞ்சவங்க என்ன பிராமண குலத்துல பிறக்கிறாங்கிறத நம்ம பார்த்திருக்கோம். வீழ்ச்சி அடைந்தவர்கள் பிராமண குலத்திலேயோ செல்வந்தர் குடும்பத்திலேயோ மறுபிறவி எடுத்து அவர்கள் பக்தியை கண்டினியூ பண்ணுவாங்க. அவங்க பக்தியை கண்டினியூ பண்றதுக்கு பகவான் வாய்ப்புகளை அமைச்சு கொடுக்கிறாரு. ஸோ பகவான் வாய்ப்பை அமைச்சு கொடுக்குறாங்கிறத பாக்குறோம். சோ பகவானுடைய கருணை, இது வந்து ஸ்பெஷல் கருணை டு தி அவரோட பக்தர்கள். அதுபடி அவருக்கு அந்த வழிகள் கிடைக்குது. ஹரே கிருஷ்ணா. அடுத்தது, எனவே அர்ஜுனா, என்னை இந்த கிருஷ்ண உணர்வில் எப்போதும் எண்ணிக்கொண்டு அதே சமயம் உனக்கு விதிக்கப்பட்ட கடமையான போரிடுதலையும் செய்யே. என்னையே நினைச்சிட்டு என்னுடைய கட்டளையின்படி நீ செய்யறதுனால இதன் பந்தங்கள் உன்னை பாதிக்காது. ஏன்னா வேதம்னா என்ன? வேதம் எல்லாம் பகவானுடைய திருமொழிகள்னு பாக்குறோம். பகவானுடைய வாயிலிருந்து வர்றது எல்லாமே நமக்கு வேதம். வேதத்தின் படி செய்யும் போது நமக்கு அந்த சிக்கல் கிடையாது. அதனால பகவானின் கட்டளைப்படி செய்யறதுனால உனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. விதிக்கப்பட்ட கடமையை செய்ய, உன்னுடைய செயல்களை எனக்கு அர்ப்பணிச்சு உன்னுடைய மனசையும் புத்தியையும் எங்கிட்ட நிலைநிறுத்து அப்படின்றாரு. கிருஷ்ணரை வந்து மனதால நினைக்கிறது, விதிக்கப்பட்ட கடமைகளை கிருஷ்ணருக்கு அர்ப்பணம் செய்யறது. அதாவது இந்த உடல்னால விதிக்கப்பட்ட கடமைகளை செய்யறது. மனதையும் புத்தியையும் என்னில் நிலைநிறுத்து அப்படிங்கிறாரு. ஹரே கிருஷ்ணா. இந்த இடத்துல கிருஷ்ணரை வழிமுறையை வெளிப்பட்டு இலக்கை அடைவோம் என்று உறுதியளிக்கிறார். என்னுடைய இயற்கை நீ வந்து சேருவ அப்படிங்கிறத பகவான் இந்த இடத்துல கன்ஃபார்ம் பண்றாரு. ஹரே கிருஷ்ணா. சோ அடுத்த ஸ்லோகம், அதாவது பரமபுருஷ பகவான் முழு முதற் கடவுள், எல்லாவற்றிற்கும் அதிபதி, இந்த இயற்கையிலிருந்து எல்லாமே அவனின்றி ஓரளவும் அசையாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி எல்லாத்துலயும் பரமபுருஷ பகவான் இருக்காரு. அவர் என்னை நினைத்து தியானித்து மனதை எங்கிட்ட நிலைநிறுத்தும் போது சற்றும் பிறலாது பயிற்சி செய்யறவங்க நிச்சயமாக என்னை அடையிறாங்க. அகெயின் திரும்ப திரும்ப கன்ஃபார்ம் பண்றது. ஏன்னா டவுட் இருக்கு இல்லையா நமக்கு, நம்ம போய் சேர்ந்துருவோமா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காக இந்த இடத்துல பகவான் அபியாச யோக யுக்தேன சேதசா நானிய காமினா பரமம் புருஷம் திவ்யம் யாதி பார்த்தானு சிந்தையன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்லோகத்துல என்னோட நிச்சயம் அடைவது உறுதி பக்தர்கள் அப்படிங்கிறத பகவான் இங்க கன்ஃபார்ம் பண்றாரு. பரமபுருஷ பகவானே நினைவு கொள்றதுக்கு பயனளிக்கப்பட்ட பலனளிக்கக்கூடிய வழி என்ன? கிருஷ்ணரை புதுப்பிக்காம மனசால நினைக்கிறது, அதாவது காதுகள், நாக்கு, மனம் இதையெல்லாம் பக்தி சேவையில ஈடுபடுத்துறது. ஹரே கிருஷ்ணா. நம்ம புலன்களை வந்து பகவானுடைய சேவையில ஈடுபடுத்துறது. பரமபுருஷ பகவானை அவரது லோகத்தில் அடையலாம். சோ அதாவது பக்தி தொண்டில வந்து முக்கியமானது ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பே வந்து சிரவணம். இந்த காதுகள் மூலமா நம்ம இந்த விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். இதுதான் ஃபர்ஸ்ட் பக்தி தொண்டு. நம்ம இங்க எல்லாம் வந்து இப்ப ஜாயின் பண்ணிருக்கோம். சோ இதை கேட்கறதுக்கான அந்த ஞானத்தை பெறுவதற்காக உட்கார்ந்துருக்கோம் இல்லையா, இதுதான் பக்தி தொண்டு. இங்க இருந்துதான் ஸ்டார்ட் ஆகுது நம்ம பக்தி தொண்டு. சிரவணம் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ஸா இருக்கு. உங்களுக்கு தெரியும், இறக்கும் நேரத்துல கூட நம்ம மற்ற புலன்கள்லாம் செயலற்று போனால் கூட கடைசியில காதுல போய் சொல்லுவாங்க. காதுல போயிட்டு நாராயணா நாராயணான்னு சொல்றதெல்லாம் கேட்டிருப்பீங்க நீங்க. அதாவது கடைசி நேரத்துல அந்த காது ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அதான் வள்ளுவர் சொல்லுவார், செல்வத்துள் செல்வம் செவி செல்வம் அப்படின்ட்டு. ஹரே கிருஷ்ணா. ஹரிபோல் ஹரிபோல். ஸோ அது சிரவணம் ஃபர்ஸ்ட் இருக்கிறதுனால நம்ம ப்ரியாரிட்டி இந்த வேதத்தையும் ஞானத்தையும் நம்மளுடைய ஆத்ம ஞானத்தையும் பகவானோட உள்ள உறவையும் நம்ம இந்த காது மூலமா தெரியும் போது நமக்கு பக்தி உற்பத்தி ஆகிறது அப்படிங்கிறது நமக்குள்ள ஆல்ரெடி இருக்கு. கிருஷ்ண உணர்வுங்கிறது டிஃபால்ட்டா எல்லாரும் மனசுக்குள்ளேயும் இருக்கும். இப்ப நாங்க என்ன முயற்சி பண்றோம் அப்படின்னா அதை வந்து ஜஸ்ட் ஒரு இன்டியூஸ் பண்ணுறோம், அவ்வளவுதான். ஸோ அதுலயே ஆட்டோமேட்டிக்கா நமக்குள்ள கனெக்ஷன் வந்துடும். ஸோ நமக்குள்ள இருக்கிற பக்தி தான் நம்ம வந்து வெளியில ஒரு
இனிஷியேட்டிங் பாயிண்டா நம்ம இந்த சிரவணம் மூலமா கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். ஸோ கிருஷ்ணரோட சேவையில நம்மளுடைய புலன்களை ஈடுபடுத்தும் போது நமக்கு பகவானை சென்று அடையலாம். புலன்களை எப்படி ஈடுபடுத்துறது நம்ம பார்த்தோம் ஆல்ரெடி. நாக்கு பிரசாதம் சாப்பிட்றதுக்காகவும் கீர்த்தனம் பண்றதுக்காகவும் நம்ம இந்த வாயை யூஸ் பண்றோம். அப்படி இருக்கும்போது நமக்கு தூய்மைப்படுத்தப்படுது. பகவானுக்கும் அவருடைய பிரசாதத்திற்கும் அவருடைய நாமத்திற்கும் எந்த வேற்றுமையும் இல்லை. அப்படி இருக்கும்போது ஒருத்தருக்கு சிம்பிளா ஒருத்தர் பக்தி கொண்டு வரணும்னா நம்ம சொல்றதை கேட்கலன்னா கூட சிரவணம் தான் ஃபர்ஸ்ட். பட் இருந்தாலும் நமக்கு அவங்களுக்கு பிரசாதம் கொடுத்து வர வைக்கிறது மிக ஈஸி. அது பகவான் அதுல அவரோட கருணையை அருள் பாவிக்கிறாரு. பகவான் ஈஸியா நம்ம கிட்ட அந்த பக்தி உணர்வை வெளிப்படுத்த வைக்கிறாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். சோ நம்ம மனசையும் கிருஷ்ண சேவையில ஈடுபடுத்தணும். அப்படி ஈடுபடுத்தும் போது இப்ப நம்ம இங்க உட்கார்ந்துருக்கோம், நமக்குள்ள ஏதாவது வேற சிந்தனை இருக்கா? எந்த தவறான சிந்தனையோ வேற எந்த பௌதிக கலங்கங்களும் வர்றதுக்கு சான்ஸே இருக்காது. ஏன்னா நம்ம படிச்சுட்டு இருக்கிற அந்த சப்ஜெக்ட் அதுல போக்கஸ்ல இருக்கும். அதனால இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம மோட்சத்தை அவருடைய லோகத்தை அடையலாம் அப்படிங்கிறது தான் நம்ம இங்க புரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. சோ கிருஷ்ணர் நினைக்கிறது எப்படி? ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்றது. ஹரே கிருஷ்ணா மந்திரம் சொல்றது ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. அதாவது கிருஷ்ணரோட ரூபம் உள்ளேயும் வெளியும் நினைச்சு நம்ம தியானம் பண்றோம் இந்த மந்திரம் சொல்லும் போது. சோ வாழ்க்கை முழுவதும் ஜபம் செய்யும் போது மரணத்தின் போது கிருஷ்ணரை நினைவு வைக்கலாம். அதுக்காகத்தான் இங்க மினிமம் சாண்டிங் ரவுண்ட்ஸ் சொல்லிட்டு போக போக முன்னேற நமக்கு ஒரு ரவுண்டு இப்ப கம்பல்சரி பண்ணணும். 2வது லெவல் வந்ததுக்கு அப்புறம் நீங்க 4 ரவுண்டு முடிச்சிருக்கணும். அட்லீஸ்ட் 6 ரவுண்டு டெய்லி அந்த பிராக்டிஸை கொண்டு வரும்போது நமக்கு மற்ற இதுல இருந்து அந்த சிந்தனையில இருந்து விலகலாம். அதாவது காற்றை கூட அடக்கிடுவேன் கிருஷ்ணா, மனசை அடக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அர்ஜுனன் ஆல்ரெடி சொல்லிட்டாரு. அர்ஜுனனே முடியல அப்படின்ட்டாரு. அதாவது மனசை கண்ட்ரோலே பண்ண முடியல. ஏன்னா எண்ணங்களை அது உற்பத்தி செஞ்சுக்கிட்டே இருக்கு. அந்த லட்சக்கணக்கான எண்ணங்களை டெவலப் பண்ணுது அது உட்கார்ந்துட்டு. அதை டைவெர்ட் பண்ணனா அதை டைவெர்ட் பண்ணவே அதை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா கண்ட்ரோலே ஆக மாட்டேங்குது. அதுக்கு தான் டைவெர்ட் பண்ண வைக்கிறாங்க. மனசு கண்ட்ரோல் பண்றது ரொம்ப கஷ்டம். அது நண்பனா நினைக்கும் போது நண்பனாவும் எதிரியா மாறிடுது. நம்ம சொல்ற பேச்சை கேட்கல, மனசு பேச்சை நம்ம கேட்கிறோம் அப்படின்னா நம்ம அது எதிரியா செயல்படுது. ஸோ அது எப்படி நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் பண்றது? நம்ம பகவானுடைய அந்த எண்ணங்களை பகவானுடைய லீலைகள், நாமம், அந்த குணம் அது பக்கத்துல நம்ம திருப்பும் போது அந்த எண்ணங்கள் தூய்மைப்படுத்தப்படுது, எண்ணங்கள் கண்ட்ரோல் ஆகுது. நமக்கு அனாவசியமா போற அந்த பௌதீக அந்த எண்ணங்கள்ல இருந்து நம்மளை விலக்கி வைக்குது அப்படிங்கறத புரிஞ்சுக்கலாம். சோ அப்படின்னா நம்ம செயல்கள் செய்யும் போது செயலே செய்யக்கூடாதான்னு நம்ம கேட்கிறோம் இல்லையா? அப்படி இல்லை, செயல்கள் செய்யணும், கிருஷ்ண உணர்வுல செய்யணும், அதை கிருஷ்ணருக்கு அர்ப்பணமா பண்ணணும், பலன்களை பகவானுக்கு அர்ப்பணிக்கிறோம். சோ இப்படி எல்லாம் பண்ணும்போது நம்ம கிருஷ்ண செயல்களையும் செய்யறோம், அது கூடயே பலனிலிருந்தும் பற்றுல இருந்து வெளியில வரோம். ஹரே கிருஷ்ணா. ஸோ ஆரத்தி பார்க்குறோம், மார்னிங் மங்களாரத்தி பார்த்தா நமக்கு மனம் அதுல லயிக்குது. அவருடைய அழகுல பயங்கரம். அலங்கரிக்கிறாங்க. நமக்கு ராதாகிருஷ்ணருக்கு அலங்கார பிரியர்னு கேள்விப்பட்டிருக்கோம். சச்சிதானந்த ரூபத்துல இருக்கார். அவரை பார்க்கும்போது நம்ம அந்த மனது அதுல லயிக்குது. ஸோ அவருக்கு பிரசாதம் அர்ப்பணிக்கிறோம். அந்த மாதிரி செலிப்ரேட்ஸ் எல்லாம் பண்றோம். இப்ப நமக்கு இம்மீடியட்டா வரக்கூடிய அந்த செலிப்ரேஷன் என்னவா இருக்கு? நமக்கு இப்போ ஜெகநாதர் ரத யாத்திரையில என்ன நமக்கு அதுல பெரிய பெருமை என்ன இருக்கு அதுல அப்படின்னா, நீங்க என்ன பார்க்க வரல, சோ வராதவங்களுக்கும் வழிகாட்டுறதுக்காக நானே உங்களை பார்க்கறேன்னு சொல்லிட்டு பகவானே வெளியில வராரு. எவ்வளவு பெரிய அற்புதம் இல்லையா? இவ்வளவு கருணை எங்க இருக்கும்? விசேஷ கருணை எல்லார் மேலையும் அவரு அந்த ஒரு கருணை, சிறப்பு கருணையாக பகவானே வெளியில வராரு. ஏன்னா ஏதோ ஒரு சூழ்நிலைகள்னால பார்க்க முடியாம இருப்பீங்க. அவருக்கும் நானே வெளியில வரேன், நம்ம கொடுக்குற பிரசாதத்தையும் ஏத்துக்கிறாரு. வெளியில நம்ம கொடுக்குற பிரசாதத்தையும் அவரே ஏத்துக்கிறாரு. சோ அது விசேஷமானது பார்க்கலாம். சோ இடைவிடாது நம்ம கிருஷ்ணர் நினைக்கும் போது நம்ம இறுதி நேரத்துல கண்டிப்பா நினைக்க முடியும் அப்படிங்கிறது தான் இங்க சொல்லியிருக்காங்க.
பாகவதம் 6.1 வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அஜாமிலன் கதையை பத்தி சொல்லியிருக்காங்க. அஜாமிலன்கிற பிராமணர் இருந்தாரு. நம்ம இது முதல்லயே பார்த்தோம், இருந்தாலும் ஒரு ரீகேப் பண்ணிடலாம். பிராமணர் இருந்தாரு. அவங்க வந்து ஏசியை வந்து மனம் புரிஞ்சு பிராமண குணங்களை எல்லாம் இழந்துட்டார். பிராமண குணங்களை எல்லாம் இழந்து தவறான பெண்ணின் ஆசையின் பின்னாடி போனதுனால அவரு நெறி தவறிட்டாருங்கிறத பாக்குறோம். மாயா வேலை செய்யும். எல்லாருக்கும் மாயா வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான டூல். அந்த மாயால அந்த வெளியில வரணும் அப்படின்னா நம்ம கிருஷ்ணர்கிட்ட வந்தே ஆகணும். கிருஷ்ணர்கிட்ட க்ளோஸா இருக்கணும். அதுலயும் வந்து நம்ம இடையில வந்து நிலை தடுமாறாத நிலையில பக்தி பண்ணணும். நிலை தடுமாறிடக்கூடாது. எந்த நேரத்திலையும் வீழ்ச்சி அடைவதற்கு சான்ஸ் இருக்கு அப்படிங்கிறதுக்கு நிறைய கதைகள் பார்த்தோம். அதுல வந்து அஜாமிலன் கதை வந்து ரொம்ப முக்கியமானது. பிறப்பால பிராமணனா பிறந்து நடுவுல இந்த சிக்கல்ல மாட்டினதுனால அவரு வந்து என்ன பண்ணாங்க, அதாவது கொள்ளையடிக்கிறது, கொலை பண்றது, எல்லா தவறான காரியங்களும் ஒரு புலன் வந்து தவறுனா கூட நம்மளுடைய மொத்த வாழ்க்கையும் சீரழிக்குங்கிறத இங்க பார்க்கலாம். அது இதன் செயல்களா நல்ல செயல்களா இல்லையே. அவர் ஒரு பக்தி பண்ணி பிராமணர் அவங்களோட கடமையை பண்ணணும். அதை தவறி அவர் பண்ணதுனால நிறைய பிரச்சனைகளை அனுபவிச்சு எல்லா பாவ செயல்களையும் ஈடுபட்டு வாழ்ந்துட்டு இருந்தாரு. அப்படி இருக்கும்போது அவருக்கு 10 பசங்க இருந்தாங்க. கடைசி மகன் பேர் வந்து நாராயணன் வச்சாங்க. அது பகவானுடைய கருணை. அவங்க வீட்டுக்கு ஒரு சன்னியாசிகள் வந்து இந்த பையனுக்கு நாராயணன் பேர் வைங்கன்னு அந்த நேரத்துல வந்து கொடுத்த அறிவுரையின்படி அவர் நாராயணன் பேர் வைக்கிறாரு. பகவானுடைய விசேஷ கருணை எப்பவுமே நமக்கு பக்தர்களுக்கு இருக்கும். அதனாலதான் பக்தி தொண்டுல பண்ணணும் அப்படிம்பாங்க. பக்தி தொண்டுல போறவங்களுக்கு வீழ்ச்சியே கிடையாது. அப்படி வீழ்ந்துட்டாலும் அடுத்த பிறவியில நமக்கு வழிகாட்டுறாருங்கிறது ஜடபிரதர் கதையிலையும் பார்த்தோம். இப்ப அஜாமிலன் கதையில வந்து அவர் இருக்கும் போதே அவருக்கு வந்து 8வது குழந்தை வந்து நாராயணான்னு பேர் வச்சதுனால அவர் அந்த குழந்தை மேல பற்று வச்சு, கடைசி பையன் மேல எப்பவும் பற்று வைக்கிறாங்க இல்லையா, அது மாதிரி இவர் கடைசி பையன் மேல பற்று வச்சதுல உயிர் பிரியும் போது என்னாச்சு, யார் மேல பற்று வச்சாங்களோ அவங்கள பத்தியே அவங்க நினைச்சு பேசிட்டு இருந்ததுனால நாராயணான்னு கூப்பிட்டுட்டார். நாராயணான்னு கூப்பிட்டதுனால அவரு மரணத்தின் டைம்லயும் கூட பையனை நினைச்சிட்டு இருந்தார். ஹரே கிருஷ்ணா. சோ அப்படி இருக்கும்போது என்னாச்சு, விஷ்ணு தூதர்கள் யமதூதர்கள் வராங்க ஃபர்ஸ்ட். ஏன்னா அவன் செய்த பாவங்கள் வந்து அவ்வளவு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு யமதூதர்கள் வராங்க, பாச கயிற்றோட வராங்க. அப்பதான் வந்து விஷ்ணு தூதர்களும் வராங்க. ஏன்னா நாராயணான்னு கூப்பிட்டுட்டதுனால விஷ்ணு தூதர்கள் வந்துடுறாங்க. அதனால வந்து என்னாச்சு, விஷ்ணு தூதர்கள் விட்டு கொடுக்கல, அவரை கூட்டிட்டு போயிட்டாங்க. ஏன்னா யமராஜன் கொடுத்த உத்தரவு என்ன, விஷ்ணு தூதர்கள் வர இடத்துல நம்ம வந்து எதுவுமே பேசுறதுக்கு வழி இல்லை. ஏன்னா முழுமுதற் கடவுள் சுப்ரீம் கோர்ட் அவரு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு நீங்க எகென்ஸ்டா நீங்க வேற எதுவுமே பண்ண முடியாது. அதனால வந்து அவங்க வரும்போது விட்டுறணும் அப்படிங்கிறதுதான். ஸோ நடந்த அந்த வாதங்கள், அது கடைசியில யமதர்மன் என்ன கட்டளை இடுறாரு அந்த கதையை வந்து டீட்டெயிலா நம்ம பின்னாடி தெரிஞ்சுக்கலாம். ஸோ யமதூதர்கள் வந்து யமதூதர்களுக்கு யமராஜர் வந்து அட்வைஸ் பண்ணி பக்தர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், பக்தர்கள் இருக்கிற இடத்துல நம்ம போகவே கூடாது அப்படிங்கிறத இந்த இடத்துல கன்ஃபார்மா சொல்றாரு. அதாவது விளக்கு வச்சிருக்கிறவங்க, பக்தி பண்றவங்க, அந்த கடைசி நேரத்துல நாமத்தை சொல்றவங்க, அவங்கள வந்து நம்ம தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படிங்கிறத இங்க அவரு அட்வைஸ் கொடுக்குறாரு. ஸோ ஹரிநாமம் வந்து அவ்வளோ பவர்ஃபுல். அவருடைய நாமத்திற்கே அவ்வளவு பவர். நாமத்திற்கும் அவருடைய ரூபத்திற்கும் எந்தவித வேற்றுமையும் இல்லை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறத அவங்க சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. ஸோ யமதூதர்களுக்கும் விஷ்ணு தூதர்களுக்கும் நடந்த அந்த இதெல்லாம் கேட்ட பிறகு அஜாமிலன் வந்து என்ன ஆயிட்டாரு, மறுபடியும் அந்த உறவை புதுப்பிச்சுக்கிறாரு. ஸோ அவர் மயக்கத்துல இருந்து வெளியில வந்துடுறாரு. தவறான பாதையில போனதுல வந்து வெளியில வந்துடுறாரு. ஸோ எப்பவுமே ஒரு தூய பக்தருக்கு அவங்க பாவ செயல்கள்ல இருந்து வெளியில வர்றதுக்கு பகவானே வந்து நினைவுபடுத்துறாரு அப்படிங்கிறத பாக்குறோம். அதுக்கப்புறம் அவர் வந்து ஹரிபக்தி நெறியில வாழ்ந்து வைகுண்ட விமானத்துக்கு புறப்பட்டு போனாரு அப்படிங்கிறதெல்லாம் இந்த கதையில பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஸோ 8வது அத்தியாயத்தோட நம்ம சுருக்கம் என்ன இருக்கு, அர்ஜுனோட கேள்விகள் வந்து 8 கேள்விகளை முன்வைக்கிறாரு. அதுல வந்து அது வந்து 8.1ல இருந்து 8.4 வரைக்கும் பார்க்கிறோம். அடுத்தது வந்து இறக்கும் நேரத்துல வந்து அந்த இறுதி தேர்வை நம்ம எப்படி எழுதுறது, அட்டன் பண்றதுங்கிறத பத்தி நம்ம அடுத்த ஒரு போர்ஷன்ல பார்க்கிறோம்.
பரத்தை அடைதல் வந்து 8.9ல இருந்து 22 வரைக்கும் பார்க்கிறோம். தூய பக்தி தான் சிறந்ததுங்கிறத நம்ம கடைசியா கன்க்ளூஷன்ல பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஸோ கிருஷ்ணரை வந்து தியானத்தின் மூலமாக நினைவு வைக்கலாம் அப்படிங்கிறத இங்க தெரிஞ்சுக்கலாம். தியானம், மெடிடேஷன், நம்ம மெடிடேஷன் எல்லாருக்குமே தெரியும், நிறைய மெடிடேஷன் ப்ராசஸ் இருக்கு. அதுக்கு தான் அந்த அஷ்டாங்க யோகம் பயிற்சியும் சொன்னாங்க. அஷ்டாங்க யோகத்திலையும் நம்ம பண்ண முடியும். ஆனா வந்து எளிதான வழி என்ன? ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரேன்னு எல்லா நேரங்களையும் சொல்லக்கூடிய, எல்லாரும் எல்லா நேரங்களையும் சொல்லக்கூடிய ஒரு கலியுக மந்திரத்தை நம்ம கொடுத்துருக்காங்க. அதாவது முதல்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு சில மந்திரங்களை வந்து அவங்க யாரு அந்தணர்கள் தான் உச்சரிப்பாங்க, நம்ம சொல்லக்கூடாது, அது சொல்றதுக்கு நிறைய ப்ரொசீஜர் இருக்கு, அந்த இடத்துலதான் சொல்லணும், அந்த வேள்வியில தான் சொல்லணும் அப்படின்னு நிறைய கட்டாயம் எல்லாம் இருக்கு. அதுக்கு மனதை ஒருமுகப்படுத்தணும், அதுக்கான செலவுகள் செய்யணும், அந்த பெரிய பெரிய யாகங்களை வளர்த்தணும், இதெல்லாம் பெரிய ப்ராசஸ். இப்ப இந்த காலத்துல அதெல்லாம் நம்ம பண்ண முடியாது, அவ்வளவு பொருட்கள் செலவும் செய்ய முடியாதுங்கிறதுக்காக நமக்கு எளிதான ஒரு வழிமுறையே, செலவே இல்லாத ஒரு வழிமுறை மகாமந்திரத்தை சொல்றது, பகவானை நினைச்சுட்டே இருக்கிறது, அவருடைய லீலைகளை நம்ம திரும்ப திரும்ப கேட்கறது, பேசுறது மூலமாக நினைவில் கொள்ள முடியும் அப்படிங்கிறத இங்க பார்க்கலாம். ஸோ பகவான் வந்து எல்லாமே அறிந்தவர், அவர் வந்து ரொம்ப பழமையானவர். ஏன்னா அர்ஜுனன் கேட்ட கேள்விக்கு இந்த சீர பரம்பரை ஞானம் வந்து நான் விவஸ்வானுக்கு ஃபர்ஸ்ட் சொன்னேன். சூரிய பகவான் முதல்ல ஃபர்ஸ்ட் நான் சொன்னேன். அது சொல்லும் போது நீயும் இருந்த, ஆனா வந்து உனக்கு அது ஞாபகம் இல்லை, எனக்கு ஞாபகம் இருக்கு, பற்பல பிறவிகளை கடந்து நீ வந்திருக்கிறாய் அப்படிங்கிறத பகவான் முதல்ல சொல்லியிருக்காரு. ஸோ அவர் மிகவும் பழமையானவரா இருக்காரு, எல்லாம் தெரிஞ்சவரா இருக்காரு, முக்காலங்களும் அறிந்தவர். ஏன்னா நமக்கு வந்து லிமிடேஷன்ஸ் இருக்கு, இந்த பிறவி மட்டும்தான் ஞாபகம் வைக்க முடியும், இந்த பிறவியில வச்சிருக்கிற ஞாபகமே நமக்கு தொல்லை பண்ணுது, இன்னும் பழைய ஞாபகம் எல்லாம் வச்சிருந்தா நமக்கு சிக்கல் தான் வரும் அப்படிங்கிறதுக்காக நமக்கு ஞாபக மறதியும் கொடுப்பவர் பகவான் தாங்கிறத பாக்குறோம். ஸோ அவர் பழமையானவரா இருக்கிற, எல்லாரையும் குற்றப்படுத்துறாரு, அணுவை விட ரொம்ப சிறியதா இருக்காரு, எல்லாத்தையும் பராமரிக்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். ஸோ பௌதிக கருத்துக்களுக்கு எல்லாம் அப்பாற்பட்டவர். நம்ம பௌதீகத்துல நம்ம என்ன சிந்தனை பண்றோமோ அது மாதிரி இல்லை. அவர் உடல் வந்து தெய்வீக உடல், அதாவது கண்களாலே அவரால் சாப்பிட முடியும். ஒரு புலன் நம்ம இந்த பௌதிக உடல் எப்படி இருக்கு, நம்ம எப்படி சாப்பிடணும்னா வாயால மட்டும்தான் சாப்பிட முடியும், அவர் கண்களாலே சாப்பிட முடியும். ஸோ பகவான் வந்து தெய்வீக உடல் பெற்றவர். ஸோ பௌதிக கருத்துக்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர், அவ்வளவு சீக்கிரம் புரிஞ்சு கொள்ள முடியாது. நம்ம வந்து பக்தர்கள் மட்டும்தான் புரிஞ்சிக்க முடியும், புரிஞ்சுக்கிறது கஷ்டமா இருந்தாலும் பக்தர்கள் புரிஞ்சுக்கலாங்கிறத டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. பக்தர்கிட்ட பகவான் சேவை செய்யறதுக்கு ரெடியா இருக்காரு அப்படிங்கிறத நம்ம பகவத்கீதையோட ஃபர்ஸ்ட் டைட்டில்லயே பார்ப்போம். பக்தருக்கு சேவை செய்யறதுக்காக அவர் பார்த்த சாரதியாக வந்து முன்னாடி உட்கார்றாரு. ஏன்னா அர்ஜுனனுக்கு நல்வழிப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க பாண்டவர்களுக்கு அந்த ராஜ்யம் கிடைக்கணும், அவங்க தர்ம முறைப்படியில நாட்டை வழிநடத்தணுங்கிறதுக்காக பகவானே வந்து இந்த இடத்துல அவதரிக்கிறாருங்கிறத பாக்குறோம். ஸோ அவருடைய ரூபம், குணம் எல்லாமே வந்து அற்புதமான விஷயங்கள். ஸோ அவரே உன்னதமான பரமபுருஷர் அப்படிங்கிறத நினைச்சிட்டு நம்ம தியானம் செய்யும் போது நம்ம அதுல முன்னேற முடியும். ஹரே கிருஷ்ணா. ஸோ நினைக்கிறதுக்கான என்னென்ன வழிமுறைகள் இங்க சொல்லியிருக்காங்க. பகவானை எப்படி நினைக்கிறது, அதாவது அன்மையை விட சிறியவர், அது எல்லா அணுக்களுக்குள்ளும் நுழைந்து ஜீவராசிகள் இதயத்துக்குள்ளும் நுழைந்து பகவான் வந்து எல்லா ஜீவராசிகளுக்குள்ளும் உள்ள பகவான் பரமாத்மாவா இருக்காருங்கிறத பாக்குறோம். ரொம்ப பழமையானவர், அவர்கிட்ட இருந்துதான் எல்லாமே தோன்றியது. இது முதல்ல பார்த்ததுதான். அனைத்தையும் பராமரிப்பவர் தான், எல்லா பௌதிக கருத்துக்களுக்கும் அப்பாற்பட்டு இருக்காரு. நிகழ்காலம், முக்காலமும் எதிர்காலம், அதாவது முக்காலமும் அறிந்தவர், நிகழ்காலம், எதிர்காலம், கடந்த காலம் மூன்றையும் அறியக்கூடியவர். அடுத்தது வந்து எல்லா இருமைகளுக்கும் அப்பாற்பட்டவர், சூரியனை போல பிரகாசமா இருக்கார், எல்லாத்தையும் கட்டுப்படுத்துறாரு. பரமபுருஷர் எப்பவுமே ஒரு ரூபம் அப்படிங்கிறது தான் அந்த ரூபத்துலதான் நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஸோ புரிந்து கொள்ள முடியாத அசிந்திய சிந்தனையில இருக்காரு இல்லையா, புரிஞ்சுக்கிறதுக்கு பக்தர்கள்னாலதான் முடியும். அத பக்தி தொண்டில நம்ம பகவானை ஈஸியா புரிஞ்சுக்கலாம். இது யாரும் எதிர்த்து வாராட முடியாது அப்படிங்கிறத நம்ம அவருடைய ஸ்பெஷாலிட்டிஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். அவருடைய குணங்களை தெரிஞ்சாதான் நம்ம அவர் மேல அந்த பற்றை வளர்த்த முடியும்.
ஒரு பெரிய லெவல்ல இருக்காங்க, பிரைம் மினிஸ்டர், சீஃப் மினிஸ்டர் இருக்காங்கன்னா அவங்களோட குணங்களை தெரிஞ்சோம்னா அவங்க மேல ஒரு பற்று வருது இல்லையா? இது பௌதிக பற்று, பயனற்ற பற்று. இந்த பற்றுக்கு நம்ம என்ன சப்ஸ்டியூட் இங்க கொண்டு வரோம்? பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறோம். அதற்கான சாஸ்திரங்கள், புராணங்கள், அத்தனை இதிகாசங்கள் எல்லா இடங்கள்லயும் இதற்கான நமக்கு எவிடன்ஸ் இருக்கு. அந்த ரெஃபரன்ஸை நம்ம படிச்சு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதுதான் நம்ம வாழ்க்கையோட பாடமா புரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. சோ பகவான் கிட்ட இருந்துதான் எல்லா குணங்களும் வெளிப்படுது. அதாவது சூனியத்துல இருந்து வெளியில வர்றதில்ல, பகவான் குணங்கள் வெளிப்படுகிறது. அவருடைய ரூபம், குணம் மற்றும் லீலைகள் எல்லாமே பகவான் தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறோம். பகவானின் நாமத்திற்கும் அவருடைய ரூபத்திற்கும் அவருடைய லீலைகளுக்கும் எந்தவித வேறுபாடும் இல்லை. சோ இது மூணுலயும் பகவான் இருக்காரு. அவரை பத்தி நினைக்கிறது, அவருடைய அவருக்கு தரிசனம் பண்றது, அவருடைய குணங்களை பத்தி பேசுறது, அவருடைய கதைகளை பத்தி பேசுறது, அதுலயே நம்ம பகவானை உணர முடியும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணன். இந்த ஸ்லோகத்துல இருந்து இரக்கம் தருவாயில யாரு மூச்சு பூர்வங்களுக்கு மத்தியில நிறுத்தி, அதாவது அஷ்டாங்க யோகத்துல அந்த எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாங்க இல்லையா, அந்த 2 புருவங்களுக்கு நடுவுல கொண்டு உயிர் மூச்சை நிறுத்தணும். அதாவது பெறலாத மனதுடன் முழு பக்தியோடும் பரமபுருஷரை நினைப்பதில் ஈடுபட்டுள்ளானோ அவன் நிச்சயம் பரமபுருஷ பகவானை அடைய முடியும் அப்படிங்கிறது. ஹரே கிருஷ்ணன். அடுத்தது வேதங்களை கற்றவர்களும் ஓம்காரத்தை உச்சரிக்கிறவர்களும், அதாவது துறவில சிறந்த முனிவர்களும் பிரம்மனில் நுழைகின்றாங்க. இந்த மாதிரி பக்குவத்தை விரும்புவங்க பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கிறாங்க. முக்தி அடைவதற்கான இம்முறையை சுருக்கமா சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் இங்க சொல்றாரு. ஹரே கிருஷ்ணன். சோ இதை பத்தி நான் எக்ஸ்பிளைன் பண்றேன்னு சொல்லிட்டேன். ஹரே கிருஷ்ணா. சோ நமது உயிர் மூச்சை புருவங்களுக்கு மத்தியில நிறுத்தி ஓம்னு உச்சரிக்கிறது. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் பெறலாத மனத்தோட அதை ஃபோக்கஸ் பண்ணி மெடிடேட் பண்றது. அதாவது வேதங்களை கற்றவர்களும் துறவில் சிறந்த முனிவர்களும் கூட இந்த மாதிரி எல்லாரும் பிராக்டிஸ் பண்றாங்க. இந்த பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கணும். பிரம்மச்சரியத்துல இருந்து வெளியில வந்தாங்கன்னா அவங்க வீழ்ச்சி அடைஞ்சிருவாங்க. சோ பிரம்மச்சரியத்துல இருக்கணும். முக்கியமானது நம்மளுடைய 3 நரக வாயில்கள்னு பார்த்தோம். காமம், குரோதம், இந்த ஆசை. இந்த 3 வாயில்களும் நமக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடியது. எது மேலையும் பற்று வைக்கக்கூடாது, அந்த கோபத்தையும் வளர்க்கக்கூடாது. இது மாதிரி இருக்கும் போதுதான் அந்த பிரம்மச்சரியத்தை நம்ம கடைபிடிக்கிறோம். இல்லைன்னா இதுல கொண்டு போய் சிக்கல்ல கொண்டு போய் விட்டுறோம். சோ பரமபுருஷன் பகவானை நினைக்கிறதுல பக்தியோடு ஈடுபடணும். அப்படி ஈடுபடும் போது இவங்கெல்லாம் அந்த மாதிரி மெடிடேஷன் ப்ராசஸ் பண்றாங்க. ஹரே கிருஷ்ணா. ஒரு தூய பக்தர் இந்த யோகத்தை பயிற்சி செய்ய தேவையில்லை. இப்ப சொன்னது ஏதாவது ஈஸியா இருக்கா? நம்ம இப்ப சொன்னோம் இல்லையா, போய் உட்கார்றது, காட்டுல போய் உட்கார்ந்து தியானம் பண்றது, அப்புறம் மனச, புத்தி எல்லாத்தையும் போக்கஸ்டா கொண்டு போய் வச்சு நம்ம எப்பவுமே பகவானை நினைச்சிட்டு ஒரு புலன் கூட நமக்கு சிக்கலை விடக்கூடாது. அந்த மாதிரி போக்கஸ்டா பண்ணணும். அப்படி பண்ணி நம்ம இயர்ஸ் டுகெதர் உட்கார்ந்து பண்ணணும். சும்மா பண்ண முடியாது. காட்டுல போய் தனியா உட்கார்ந்து இயர்ஸ் டுகெதர் அது மாதிரிலாம் பண்ணும்போது நமக்கு அந்த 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 ப்ராசஸ்ல சக்சஸ் அடைய முடியும். ஆனா தூய பக்தர்கள் இதை இவ்வளவு தூரம் பிராக்டிஸ் பண்ண தேவையில்லை. கிருஷ்ண உணர்வுல இருந்தாலே போதும், மற்றதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா கட் ஆயிடுங்கிறத பாக்குறோம். ஹரே கிருஷ்ணன். அதாவது ஒருத்தனால பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கிறது முடியாதது. ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் ஜபிக்கிறது தான் ஒரே வழி. அது விட்டா வேற வழி இல்லை, வேற வழி இல்லை, வேற வழி இல்லைன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ ஹரே கிருஷ்ணா. புலன்களின் எல்லா ஈடுபாடுகளிலிருந்தும் விடுபட்டிருப்பது யோக நிலை. அந்த யோக நிலையை தான் நம்ம அடையணும். எல்லா புலன்களிலிருந்து எப்படி விடுபடுறது? பக்தி தொண்டுல பகவான் கிட்ட திசை திருப்புறது. புலன்களின் எல்லா கதவுகளையும் மூடி மனதை இதயத்திலும் உயிர் மூச்சை தலை உச்சியிலும் நிறுத்தி ஒருவன் யோகத்தில் தன்னை அந்த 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 யோக ப்ராசஸ் அப்படிங்கிறத பகவான் இந்த இடத்துல மறுபடியும் எக்ஸ்பிளைன் பண்றாங்க. தலை உச்சியில் உயிர் மூச்சை நிறுத்தி யோகத்தில் தன்னை நிலைநிறுத்துகிறான் அப்படிங்கிறது.
அப்படிங்கிறத இங்க சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. இந்த யோக பயிற்சியில் நிலை பெற்ற பிறகு ஓம் என்னும் புனித பிரணவத்தை உச்சரித்து பரமபுருஷ பகவானை எண்ணிக்கொண்டு உடலை விடுபவன் நிச்சயமாக ஆன்மீக கிரகங்களை அடையவான் அப்படிங்கிறத இங்க சொல்லியிருக்காங்க. சோ பிரணவ மந்திரத்தை உச்சரிக்கிறாங்க, பகவானை நினைச்சிட்டே உடலை விடுறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க ஆன்மீக கிரகங்களை அடையிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. சோ யோகம்ங்கிறது என்னன்னா நடப்பு நிலைமை, நான் பகவான், அந்த இதை புரிஞ்சுக்கிறது, நமக்கும் பகவானுக்கும் உள்ள உணர்வை புரிஞ்சுக்கிறது. கிருஷ்ண உணர்வுல வந்து நம்ம பகவானுடைய சேர்ந்து நம்ம செயல்களை செய்யறோம். சோ இதுதான் யோகம்ங்கிறதுனாலே கனெக்ஷன் அப்படிங்கிறத பார்த்தோம் நம்ம. ஸோ நம்ம பக்தி யோகம் மூலமா பகவான் கூட கனெக்ட் ஆகலாம். அதுதான் இந்த கிருஷ்ண உணர்வு. எல்லா யோகிகளுக்கும் பொதுவாக பரிந்துரைக்கப்படுவது மரண காலத்தில் பகவானை நினைக்கிறது பார்த்தோம். ஹரே கிருஷ்ணா. அதாவது புலனுணர்ச்சியில ஈடுபடாம மனம் முழுவதையும் பரமாத்மாவில ஆழ்ந்திருக்கிறது. உயிர் மூச்சை வந்து தலை உச்சியில நிறுத்தி ஓமினும் பிரணவத்தை உச்சரித்து பரமபுருஷ பகவானை எண்ணிக்கொண்டு உடலை விடுபவர். அவங்க பாருங்க, இந்த மாதிரி நம்ம கஷ்டப்படுறோம். இந்த ப்ராசஸ் ஈஸியா அப்படிங்கிறது நமக்கே தெரியும். அதுக்காகத்தான் வந்து பகவான் வந்து இந்த ப்ராசஸ் அவ்வளவு ஈஸி இல்லை, கிருஷ்ண பக்தருக்கு எளிய முறையை நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு என்ன எல்லா செயல்களையும் செய்யறோம். பிரசாதம் சாப்பிட்றதையும் சாப்பிட்றோம், அதையே வந்து பிரசாதமா சாப்பிட்றோம். அப்படி இருக்கும்போது அதுல இருக்கிற பாவங்கள் எல்லாம் நீக்கப்படுது. பகவானை மையமா வச்சு செய்யும் போது நமக்குள்ள இருக்கிற அந்த கர்வம் போகுது, நானுங்கிற அந்த எண்ணம் போயிடுது. நான்கிற எண்ணம் போகணும் அப்படின்னா நமக்கு மேல ஒருத்தர் இருக்காருங்கிற அந்த எண்ணத்தளத்துக்கு உயரணும். உயரும் போது மட்டும்தான் அந்த நான்கிறது போகும். நம்ம நினைச்சிட்டு இருப்போம் நான் போயிடுச்சு, அந்த நான் போகாது. நான் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதாவது முனிவர்கள் கேட்கும்போது சொல்றாங்க, ஒரு அந்த தலைவர் அவங்களுடைய அந்த சிறந்த யோகி என்ன சொல்றாங்க, நான் போனால் நானும் போயிடலாம் அப்படிங்கிறது அர்த்தம். நான் போனால் பகவான்கிட்ட போயிடலாம் அப்படிங்கிறாரு. நீங்க போக முடியுமான்னு கேட்டதுக்கு அவர் சொல்றாரு, பகவான்கிட்ட நீங்க போயிடுவீங்களான்னு கேட்டதுக்கு அதுக்கு சொல்றாரு, நான் போனால் போகலாம் அப்படின்றாரு. நான் போனால் போகலாம்னா அவரே டவுட்ஃபுல்லா சொல்றாரான்னு இவருக்கு டவுட் வந்துருச்சு. இல்ல, நான்கிறது போகலாம். நான்கிறது போனா மட்டும்தான் பகவான்கிட்ட போய் சேர முடியும். அதை நான்கிறத வச்சுக்கிட்டு நம்ம போனா பகவான்கிட்ட போய் சேர முடியாது. இவ்வளவு வழி ப்ராசஸ் எல்லாம் நம்ம சொல்றது நம்மளுடைய நல்லதுக்கு தான். இவ்வளவு தெய்வீக குணங்களை வளர்த்தலாங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம் ப்ரீவியஸ் லெவல்ல. அதாவது இது இவ்வளவு தெய்வீக குணங்கள், அதாவது அந்த குணங்களை வளர்த்து நம்ம போகும்போது மட்டும்தான் அந்த ஆன்மீக உலகத்துக்கு கால் வைக்கக்கூடிய அந்த எலிஜிபிலிட்டி நமக்கு கிடைக்குது. அந்த குணங்களை வளர்த்தாம நம்ம பகவான் கிட்ட போறது இம்பாசிபிள். அந்த காமம், குரோதம், லோகம் எல்லாம் விடணும். இதெல்லாம் விட்டு நம்ம அங்க போகும்போது அந்த லோகத்துக்கு போகக்கூடிய அந்த எலிஜிபிலிட்டி நமக்கு கிடைக்குது. ஹரே கிருஷ்ணா. சோ பக்தி மூலமா வந்து கிருஷ்ணரை நினைவு பண்றதுதான், நினைவு வைக்கிறது தான் தூய பக்தி தொண்டு. வெரி சிம்பிளஸ்ட் ப்ராசஸ வந்து நமக்கு இங்க கொடுத்துருக்காங்க. பக்தி மூலமா நம்ம வந்து செய்யறது. ஹரே கிருஷ்ணா. பிரதாவின் மகனே, பிறலாத மனதுடன் என்னை எப்போதும் நினைப்பவன் சுலபமாக என்னை அடைகிறான், ஏனெனில் அவன் பக்தி தொண்டில் இடையராது ஈடுபட்டுள்ளான். பகவானையே நினைச்சிட்டு இருக்கிறவங்க வந்து ஈஸியா அடைகிறாங்கிறது பக்தி தொண்டு மூலமா நம்ம புரிஞ்சுக்கலாம். பக்தி தொண்டு செய்யும் போதே பகவானை நினைக்கிறதுக்கான அந்த வாய்ப்பு நமக்கு உள்ளுக்குள்ளேயே வந்து டெவலப் ஆகுது. ஸோ அந்த பக்தி தொண்டுல மட்டும்தான் நமக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும். அதுக்காகத்தான் அந்த சேவைகளை செய்யறது அப்படிங்கிறது. பக்தி தொண்டு பண்றது வெரி சிம்பிளஸ்ட் ப்ராசஸ். காட்டுல போய் உட்கார்ந்து தியானம் பண்ற மாதிரி இல்லை, இது வெரி சிம்பிளஸ்ட் வே. ஹரே கிருஷ்ணா. எளிதான மற்றும் மிகவும் பலனளிக்கக்கூடிய பாதை வந்து இந்த பக்தி யோக பாதை. பிறலாத மனதுடன் என்னை எப்போதும் நினைப்பவன், அனன்ய செய்த வேறு ஆசைகள் இல்லாம பண்றது, பக்தி தொண்டுல இடையராது ஈடுபடுறது, எப்போதும் பக்தி வார்த்தைகள் சததம், எப்போதும் வந்து மாற்றம் இடையராது இடையராது நித்தியமா பண்றது, கண்டினியூட்டியில பண்ணணும். நடுவில் கேப் கொடுத்துடக்கூடாது. கண்டினியூஸா பண்ணும்போது நமக்கு அதுல இருந்து ஒரு ஈடுபாடு கிடைக்கும். அதாவது இப்போ வந்து ஒரு மெக்கானிக்கா நீங்க வந்து நம்ம பண்ணுவோம். ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லும்போது ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே அப்படின்னு சொல்லிட்டே இருப்போம்.
போக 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 இதனோட டேஸ்ட் நமக்கு புரிய ஆரம்பிச்சிடும். ஸோ அது மேல ஒரு அந்த நாமத்தின் மேல நமக்குள்ள ஒரு பற்று வளரும். அப்படி இருக்கும்போது அதனுடைய டேஸ்ட் புரிய ஆரம்பிக்கும். உடனே புரியாது. நம்ம பௌதிக கலங்கங்கள் நிறைய இருக்கு. இந்த இதயம் வந்து அசுத்தப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த இதயம் பியூரிஃபை ஆகும்போது இந்த ஆத்மா தன்னுடைய தளத்துக்கு வரும்போது இந்த டேஸ்ட் புரிய ஆரம்பிக்கும். ஹரே கிருஷ்ணா. ஞான கர்ம அல்லது அஷ்டாங்க யோகிகளுக்கு அஷ்டாங்க யோகிகளுக்கு சுப லாபங்களுக்கான ஆசைகள் இருக்கிறது. ஒரு தூய பக்தருக்கு பரமபுருஷ பகவானை திருப்தி செய்வதை தவிர வேறு ஆசைகள் இல்லை. அத்தகைய பக்தியுடையவன் பகவானை எளிதில் அடைகிறான். அதாவது அஷ்டாங்க யோகம் எல்லாம் செய்யும் போது அவங்க அந்த லாபத்துக்காக செய்யறாங்க. தன்னுடைய செல்ஃபிஷ்ல பண்றாங்க இல்லையா. அதாவது நம்ம போலி யோகிகள் எல்லாம் பார்த்தோம். அவங்க வந்து யோகம் பண்றாங்க, நடுவுல போன்ல பேசுறாங்க, அந்த மாதிரி எல்லாம் ப்ராசஸ் இருக்கு. அதுல எல்லாம் அப்படி பண்ணா நம்ம வந்து முன்னேறவே முடியாது. பட் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கோம், நம்ம பௌதிக வேலைகளை செய்யறோம், போன் பண்றோம், எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். அது கூடயே வந்து நம்ம ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லி பக்தி தொண்டில் ஈடுபடுறோம். இப்படி பண்ணும்போது நமக்கு மனசுக்குள்ளேயே வந்து பகவானுடைய கனெக்ஷன் ஏற்படுது. இது மூலமா வந்து பக்தி தொண்டில் ஈஸியா பண்றவங்க வந்து பகவான் கிட்ட போய் சேர்ந்தலாம். ஈஸியான ப்ராசஸ் தான் பக்தி தொண்டு. ஸோ அப்படிங்கிறத இதுல இருந்து புரிஞ்சுக்கலாம். நம்ம இவ்வளவு நேரம் நமக்கு எக்ஸ்பிளைன் பண்றது எல்லாமே வந்து அந்த கஷ்டமான ப்ராசஸ் நம்ம நினைச்சோம்னாலே இது எவ்வளவு ஈஸிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அதுக்காக இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸோ ஒரு தூய பக்தரால ஒரு கணமும் பகவானை மறக்க முடியாது. அது போலவே பகவானாலும் தனது தூய பக்தரை ஒரு கணமும் மறக்க முடியாது. நம்ம மறக்கிறோங்கிறது இல்லை, பகவான் நம்மளை மறக்க கூடாது. அப்படி பண்ணிடணும். நம்மளுடைய பற்று வந்து அப்படி பண்றோம். நம்ம பௌதிகத்துல பண்றோமே, நம்ம இது மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அதாவது ஒருத்தர் மேல பற்று வைக்கிறோம். பற்று வச்சோன்னா அவங்க நம்மளை தேடி தேடி வருவாங்க. இதெல்லாம் நடக்கும். இதெல்லாம் ஒரு டைம் வரைக்கும் நடக்கும். அதுக்கப்புறம் சிச்சுவேஷன் மாறும், காலங்கள் மாறும், காட்சிகள் மாறும்பாங்க இல்லையா. அதே மாதிரியே நமக்கு எல்லாமே மாறிடும். அவங்க நமக்கு தேவைப்பட்ட எது ப்ரியாரிட்டி நம்ம தேவைப்பட்டோமோ அது ஒரு காலத்துல நம்ம தேவையில்லாம போயிடும். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம இந்த பௌதிக சிக்கலை வந்து இங்க பாக்குறோம். ஸோ நம்ம இங்க வந்து என்ன நம்பிக்கை கொடுக்குறாங்க, நீங்க வந்து பகவான் மேல நம்பிக்கை வச்சு நீங்க மறக்காம செய்யும் போது பகவான் தன்னை நினைவுல வச்சிருக்காரு அப்படிங்கிறத இங்க புரிஞ்சுக்கலாம். பகவான் மனசுல நம்ம போய் உட்காரணும். நம்ம போய் நம்ம மனசுல பகவான் இருக்கிறது ஃபர்ஸ்ட் ஸ்டெப். அதை புரிஞ்சுக்கிறோம். ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கிட்டு நம்ம பண்ற அந்த பக்தி தொண்டு மூலமா பகவான் மனசுல போய் இடம் பிடிக்கணும். இப்போ பேரண்ட்ஸ் இருக்காங்க, ஒரு டீச்சர்ஸ் இருக்காங்க, இவங்க கிட்ட எல்லாம் நல்ல பேர் வாங்கணும்னா நம்ம என்ன பண்ணணும், ஒரு சில விஷயங்கள் கஷ்டமா இருந்தாலும் பண்ணிதான் ஆகணும். இப்போ ஸ்கூலுக்கு போக வேணாம்னு நமக்கு தோணும். ஸ்கூலுக்கு போகலன்னா நம்ம நல்ல பேர் வாங்க முடியாது, டீச்சர்ஸ் கிட்டையும் வாங்க முடியாது. ஸோ அதுக்கு அவங்களுக்கு தேவை அந்த ப்ராசஸ் பண்றோம் இல்லையா. ஒரு நல்ல மாணவன் அப்படின்னு பேர் வாங்கணும்னா என்ன பண்ணணும், ஒழுக்கத்திலையும் சிறந்திருக்கணும், படிப்புலையும் உயர்ந்திருக்கணும். ஸோ அந்த ப்ராசஸ் வந்து கஷ்டமா தான் இருக்கும். ஆனா கஷ்டமா இருக்கிறது நமக்கு ஸ்டார்டிங்ல வந்து கசப்பா இருக்குதுன்னு பார்த்தோம். ஸ்டார்டிங்ல கசப்பா இருக்கிறது பின்னாடி இனிப்பை கொடுக்குது. ஸோ அந்த நீங்க டீச்சரை திருப்திப்படுத்தும் போது நம்மளுடைய வாழ்க்கை நெறிப்படுத்தப்படுது. சின்ன எக்ஸாம்பிள் இதுல இருந்தே புரிஞ்சுக்கலாம். நம்ம டீச்சருக்கும் நமக்கு என்ன ஒரு கனெக்ஷன், ஒண்ணுமே இல்லை. அவங்க வந்து நம்ம படிக்க வைக்கிறாங்க. நம்ம படிச்சா நமக்கு தான் நல்லது. ஸோ நம்ம வந்து இந்த தெளிவை புரிஞ்சுக்கணும். நம்ம வந்து எதுக்காக வந்து நமக்கு இந்த மாதிரி கட்டாயப்படுத்துறாங்க, எதுக்கு இதெல்லாம் சொல்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கும்போது ஸ்டார்டிங்ல கஷ்டமா தோணினாலும் நம்மளுடைய வாழ்க்கையை நெறிமுறைப்படுத்துறதுக்கு ரொம்ப பலனுள்ளதா இருக்கு. எவ்வளோ பேர் வந்து அதாவது கேம்பஸ்ல செலக்ட் பண்ணாம இன்னைக்கு வெளியில வர்றவங்க வந்து எவ்வளவு கஷ்டப்படுறாங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். அது கேம்பஸ்ல செலக்ட் ஆகணும்னா என்ன பண்ணணும், நம்ம நல்லா படிக்கணும், நல்ல காலேஜ்ல ஜாயின் பண்ணணும், அதுல தகுந்த மாதிரி நடந்துகிட்டாதான் நமக்கு அந்த கேம்பஸ் செலெக்ஷன் கிடைக்கும். நம்ம மார்க்கே வாங்கல, ஃபெயிலா வச்சிருக்கோம், அரியர் எல்லாம் வச்சிருக்கோம் அப்படின்னா எப்படி கிடைக்காது. ஸோ அதே மாதிரிதான். ஸோ நம்ம பகவானை நினைக்கிறதுனால நமக்கு பகவான் நம்மளை நினைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது இங்க புரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. தூய பக்தர்கள் அந்த மாதிரி பண்றாங்க அப்படிங்கிறது இங்க சொல்றாங்க. பக்தியின் யோகிகளான மகாத்மாக்கள் என்னை அடைந்த பிறகு முற்றிலும் துன்பம் நிறைந்த இந்த தற்காலிகமான உலகத்திற்கு திரும்பி வருவதே இல்லை. ஏனெனில் அவர்கள் மிக உயர்ந்த பக்குவத்தை அடைந்து விட்டனர். அதாவது தூய பக்தி செஞ்சு இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாம் மகாத்மாக்கள்னு சொல்றாங்க. மகாத்மாக்கள் வந்து இந்த
பௌதீக உலகத்துக்கு பாளையத்துக்கு திரும்ப வர்றதுல அவங்க எங்க போனா திரும்பி வர மாட்டாங்களோ அந்த உலகத்துக்கு ஆல்ரெடி போய் சேர்ந்துட்டாங்க. ஏன்னா பக்குவத்தை அடைஞ்சிட்டாங்க. தூய பக்தியை பயிற்சி செய்யறதுனால அடையிற பலன்கள் ஹரே கிருஷ்ணா. நேரடியாக கிருஷ்ணர்கிட்ட உயர்ந்த பக்குவத்துக்கு போறோம். அதாவது வைகுந்த லோகங்கள்ல இருந்து கீழே விழறதே கிடையாது. இந்த தற்காலிகமான உலகிற்கு திரும்ப வர்றதே இல்லை அப்படிங்கிறத இங்க புரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. சோ கிருஷ்ண உணர்வுன்னா ஆன்மீக உலகில கிருஷ்ணரோட வாழ்றதுதான். ஹரே கிருஷ்ணா. ஆன்மீக உலகில் கிருஷ்ணரோட வாழ்வது. இந்த சரீரத்தை விடுவதற்காக காத்திருக்கிறோம். அதாவது நம்ம இந்த சரீரத்தை விட்டுட்டு அங்க போய் நமக்கு ஒரு நமக்காக ஒரு சட்டையை கழட்டி வைக்கிற மாதிரி நம்ம அங்க ஒரு ஆன்மீக உடலை கழட்டி வச்சுட்டு வந்திருக்கோம். நமக்காக ஆல்ரெடி ஒரு சட்டை அங்க ரெடியா இருக்கு. அந்த ட்ரெஸ்ஸை எடுத்து போட்டுக்கணும். அதுதான் நமக்கு பொருத்தமான உடை. இங்க தவறான ஒரு உடையை போட்டு அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ணிட்டு இருக்கோம். அது புரிஞ்சுக்கணும். புரிஞ்சிக்கும் போது நமக்கு அதனுடைய டேஸ்ட் தெரியும் போது நம்ம இந்த உடலை விட்டு இந்த சட்டையை விட்டு அந்த சட்டையை மாத்திக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பத்ருப்யச்ச கிருபா சிந்துப்யேவச்ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமக. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்து கேஜே. ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாதர் கேஜே. நாமாச்சாரிய ஹரிதாஸ் தாக்கூர் கேஜே. All glories to the assembled devotees. Hare Krishna. All glories to the assembled devotees. Hare Krishna. All devotees to the assembled devotees. Hare Krishna. Hare Krishna. ஒரு 1 minute டைம் கொடுங்க. ஜஸ்ட் லைவ் ஆஃப் ஆயிட்டு